अहम् ब्रह्मास्मीति वृत्तिः किं ज्ञानं मुनिकुञ्जर उत ब्रह्माहमिति धीरहं सर्वमित्युत अथवा सकलं चैतत् ब्रह्मेति ज्ञानमुच्यते अस्मात् वृत्तिचतुष्काद्वा किं नु ज्ञानं विलक्षणम् इमं मम गुरुः प्रश्नम् अन्ते वासिन आदरात् आकर्ण्य रमणो वाक्यम् उवाच भगवान् मुनिः वृत्तयो भावना एव सर्वा एतान् संशयः स्वरूपावस्थितिं शुद्धां ज्ञानमाहुर्मनीषिणः गुरोर्वचस्तदा कर्ण्य संशयच्छेदकारकम् अपृच्छं पुनरेवाहम् अन्यं संशयमुद्गतम् वृत्तिव्याप्यं भवेद् ब्रह्म न वा नाथ तपस्विनाम् इमं मे हृदि संजातम् संशयं चेतुमर्हति तमिमं प्रश्नमाकर्ण्य मित्रमङ्घ्रीजुषां ऋषिः अभिषिच्य कटाक्षेण मामिदं वाक्यमब्रवीत् स्वात्मभूतं यदि ब्रह्म ज्ञातुं वृत्तिः प्रवर्तते स्वात्माकारा तदा भूत्वा न पृथक् प्रतितिष्ठति अयं प्रागुक्त एवाब्दे सप्तमे त्वे कविंशके अभवन्नौमितग्रन्थः संवादो रोमहर्षणः इति श्रीरमणगीतासु ब्रह्मविद्यायां योगशास्त्रे रमणान्तेवासिनो वासिष्ठस्य गणपतेरुपनिबन्धे ज्ञानस्वरूपकथनं नाम चतुर्थोऽध्यायः। प्रागुक्तेऽब्देष्टमे मासि नवमे दिवसे निशि उपन्यसितवान् सम्यक् उद्दिश्य हृदयं मुनिः निर्गच्छन्ति यतः सर्वा वृत्तयो देहधारिणां हृदयं तत्समाख्यातम् भावनाकृतिवर्णनम् अहं वृत्तिः समस्तानां वृत्तीनां मूलमुच्यते निर्गच्छति यतोऽहं धी हृदयं तत्समासतः हृदयस्य यदि स्थानं भवेत् चक्रम् अनाहतम् मूलाधारं समारभ्य योगस्योपक्रमः कुतः अन्यदेव ततो रक्त पिण्डाद्हृदयमुच्यते अयं हृद् इति वृत्त्या तद् आत्मनोरूपमीरितम् तस्य दक्षिणतो धाम हृत्पीठेनैव वामतः तस्मात् प्रवहति ज्योतिः सहस्रारं सुषुम्नया सर्वं देहं सहस्रारात् तदा लोकानुभूतयः ता प्रपश्यन् विभेदेन संसारी मनुजो भवेत् आत्मस्थस्य सहस्रारं शुद्धं ज्योतिर्मयं भवेत् तत्र जीवेन संकल्पो यदि सान्निध्यतः पतेत् विज्ञाय मानविषयं सन्निकर्षेण यद्यपि न भवेद्योगभङ्गाय भेदस्याग्रहणे मनः घृण्णतोऽपि स्थिरैकाधीः सहजा स्थितिरुच्यते निर्विकल्पसमाधिस्तु विषया सन्निधौ भवेत् अण्डं वपुषि निःशेषं निःशेषं हृदये वपुः
तस्मादण्डस्य सर्वस्य हृदयं रूपसङ्ग्रहः भुवनं मनसो नान्यत् अन्यन्न हृदयान्मनः अशेषा हृदये तस्मात् कथा परिसमाप्यते कीर्त्यते हृदयं पिण्डे यथाण्डे भानुमण्डलम् मनः सहस्रारगतं बिम्बं चान्द्रमसं यथा यथा ददाति तपनः तेजः कैरवबन्धवे इदं वितरति ज्योतिः हृदयं मनसे तथा हृद्यसन्निहितो मर्त्यो मनः केवलं नीक्षते असन्निकर्षे सूर्यस्य रात्रौ चन्द्रे यथा महः अपश्यन्स्तेजसो मूलं स्वरूपं सत्यमात्मनः मनसा च पृथक् पश्यन् भावान् भ्राम्यति पामरः हृदि सन्निहितो ज्ञानी लीनं हृदय तेजसि ईक्षते मानसं तेजो दिवाभाना विवैन्दवम् प्रज्ञानस्य प्रवेत्तारः वाच्यमर्थं मनोविदुः अर्थं तु लक्ष्यं हृदयं हृदयाना परः परः दृग्दृश्य भेदधीरेशा मनसि प्रतितिष्ठति हृदये वर्तमानानां दृग्दृश्यं चैकतां व्रजेत् मूर्छा निद्राति संतोष शोकावेश भयादिभिः निमित्तैराहता वृत्तिः स्वस्थानं हृदयं व्रजेत् तदा न ज्ञायते प्राप्तिः हृदयस्य शरीरिणा विज्ञायते समाधौ तु नाम भेदो निमित्ततः इति श्रीरमणगीतासु ब्रह्मविद्यायां योगशास्त्रे रमणान्ते वासिनो वासिष्ठस्य गणपतेरुपनिबन्धे हृदय विद्या नाम पंचमोऽध्यायः निरूप्य हृदयस्यैवं तत्त्वं तत्त्वविदां वरः मनसो निग्रहोपायम् अवदद् रमणो मुनिः नित्यवृत्तिमतां नृणां विषयासक्तचेतसां वासनानां बलीयस्त्वात् मनो दुर्निग्रहं भवेत् चपलं तन्निगृह्णीयात् प्राणरोधेन मानवः पाशबद्धो यथा जन्तुः तथा चेतो न चेष्टते प्राणरोधेन वृत्तीनां निरोधः साधितो भवेत् वृत्तिरोधेन वृत्तीनां जन्मस्थाने स्थितो भवेत् प्राणरोधश्च मनसा प्राणस्य प्रत्यवेक्षणं कुम्भकं सिध्यति ह्येवं सतत प्रत्यवेक्षणात् येषां नैतेन विधिना शक्तिः कुम्भकसाधने हठयोग विधानेन तेषां कुम्भकमीष्यते एकदारे चकं कुर्यात् कुर्यात् पूरकमेकदा कुम्भकं तु चतुर्वारं नाडीशुद्धिर्भवेत्ततः प्राणो नाडीषु शुद्धासु निरुद्धः क्रमशो भवेत् प्राणस्य सर्वधारोधः शुद्धं कुम्भकमुच्यते त्यागं देहात्मभावस्य रेचकं ज्ञानिनः परे पूरकं मार्गणं स्वस्य कुम्भकं सहजस्थितिम् जपे नवाथ मन्त्राणां मनसो निग्रहो भवेत्
मानसेन तदा मंत्र प्राणयोरेकता भवेत्। मंत्राक्षराणां प्राणेन सायुज्यं ध्यानमुच्यते, सहजस्थितये ध्यानं दृढभूमि प्रकल्पते। सहवासेन महतां सताम् आरूढचेतसां क्रियमाणेन वा नित्यं स्थाने लीनं मनो भवेत्। इति श्रीरमणगीतासु ब्रह्मविद्यायां योगशास्त्रे रमणान्ते वासिनो वासिष्ठस्य गणपतेरुपनिबन्धे मनोनिग्रहोपायो नाम षष्ठोऽध्यायः। அத்தியாயம் 4 ஞான ஸ்வரூபம் பகர்தல். வினா: முனிவரேரே, நான் பிரம்மம் என்னும் விருத்தி ஞானமா, பிரம்மமே நான் என்னும் புத்தி ஞானமா, அல்லது நானே அனைத்தும் என்பது ஞானமா, அல்லது இஃது அனைத்தும் பிரம்மமே என்பது ஞானமா என்றேல் இவ்விருத்திகள் நான்கினும் ஞானம் வேறா? குருவாம் பகவான் ரமண முனிவர் சீடனாம் எனது கேள்வியை தயையுடன் கேட்டு உத்தரம் அருளினார். பகவான்: இவ்விருத்திகள் யாவும் மனக்கற்பனைகளே என்பதில் ஐயம் யாதும் இல்லை. சுத்தமாம் ஸ்வரூப நிஷ்டையையே அறிஞர் ஞானம் என்பர். ஐயன் தகையும் எனது ஐயனது வாக்கை கேட்டு மீண்டும் உதித்ததோர் சந்தேகம் வினவினேன். வீணா: அருந்தவர்க்கு அரசே, பரம்பொருளை மனோவிருத்தி வியாபிக்குமா வியாபிக்காதா என்று என் மனது உற்ற இவ்வையத்தை களைதல் வேண்டும். அடி சார்ந்தவர் அன்பனாம் மகரிஷி இவ்வினாவை கேட்டு கடைக்கண் அமுது பொழிந்து எனக்கு இவ்வாக்கு அருளினார். பகவான்: தனது ஆத்மாவாம் பரம்பொருளை அறிய தலைப்படும் விருத்தி அவ்வாத்ம வடிவே ஆகிறது, வேறாம் இருப்பு அதற்கு இல்லை. 4வது அத்தியாயம் 9 ஸ்லோகங்கள். அத்தியாயம் 5 இதய வித்தை. உடல் உற்றோர்க்கு நினைவனைத்தும் எதனின்றும் வெளிப்படுமோ அதுவே இதயம் எனப்படும். அதற்கு வடிவு வகுத்தல் கற்பனையம். நான் என்னும் நினைவே நினைவு அனைத்தின் மூலமாதலின் அது உதிக்கும் இடமே இதயம் எனச் சுருங்க கூறுவாம். அநாகத சக்கரம் இதயத்தின் இருப்பிடமாயின் மூலாதாரத்திலிருந்து யோகம் தொடங்கல் எதற்கு? ஸ்தூல உடலின் இரத்தாசயத்தினும் இதயம் வேறு. ஹிருத் அயம் நடு இது என்னும் சொல் பிரிவின்படி ஆத்மாவே இதயம் எனப்படும். அவ்விதயத்தின் இருப்பிடம் மார்பகத்தின் வலத்தே உள்ளது, இடப்பக்கம் இல்லை. அதனின்றும் சகசாரத்திற்கு சிரத்திற்கு சுழுமுனை வழியே ஒளி பாயும். சகசிராரத்தினின்று அவ்வொளி உடல் முழுவதும் பரவுங்கால் உலக அனுபவங்கள் உறும். அவற்றை வெவ்வேறாய் காண்போன் சம்சாரி ஆகிறான். ஆத்மாவில் நிலைத்தோனது சகசாரம் தூய ஒளிமயமாம். சேர்க்கையால் நினைப்பு உறினும் அது அங்கே பிழைக்காது. அறிபடு பொருள் அருகில் இருப்பினும் வேற்றுமை உணராக்கால் மனம் யோக குலைவிற்கு ஹேது ஆகாது. விஷயங்களை ஒருங்காலும் அறிவொன்றாய் நிலைத்திருத்தல் சகஜ நிலையாம். விஷயமே தோன்றா நிலை நிர்விகல்ப சமாதி எனப்படும். உலகனைத்தும் உடலிலும் உடலனைத்தும் இதயத்திலும் உள்ளது ஆதலின் உலகனைத்தின் உருவடக்கம் இதயமாம். மனத்தினும் உலகு வேறன்று, இதயத்தினும் மனம் வேறன்று. ஆதலின் கதையனைத்தும் இதயத்தையே முற்றும் முடிவுறும். அண்டத்தில் சூரியமண்டலம் போன்று பிண்டத்திலும் இதயம் இலகும் என்பர். சகசாரத்திலுள்ள மனம் சந்திரபிம்பம் போன்றது.
சூரியன் சந்திரனுக்கு ஒளி அளிப்பது போல் இவ்விதயம் மனத்திற்கு ஒளி அளிக்கிறது. சூரியன் துலங்கா இரவில் சந்திரனிடம் ஒளி காண்பது போல் இதயத்தே நிலை பெறாதவன் மனத்தை மாத்திரம் காண்கிறான். ஒளியின் மூலமாம் தனது உண்மை வடிவை காணாது மனத்தால் பொருள்களை வெவ்வேறாய் கண்டு பாமரன் மயங்குகிறான். இதயத்தே நிலைத்த ஞானியோ பகலில் வெயிலில் நில ஒளியைப் போல் மன ஒளி இதய ஒளியில் ஒன்றுவதை காண்கிறான். ஞானத்தின் பதப்பொருள் மனம் என்றும் குறிப்பு பொருள் இதயம் என்றும் அறிஞர் கூறுவர். அவ்விதயமே பரம்பொருள். காண்பான் காட்சி என்னும் இவ்வேற்றறிவு மனத்திடமே உள்ளது. இதயத்தே வீற்றிருப்போர்க்கு காண்பானும் காட்சியும் ஒன்றாகிவிடும். மயக்கம், தூக்கம், அதிசந்தோஷம், துக்கம், ஆவேசம், அச்சம் முதலான காரணங்களால் அடிபட்ட விருத்தி தனதிடமாம் இதயம் உறும். அப்பொழுது ஜீவன் தான் இதயம் உறுவதை உணர்வதில்லை, சமாதியிலோ உணர்கிறான். பெயர் வேற்றுமை நிமித்தம் பற்றியதாம். 5வது அத்தியாயம் 21 ஸ்லோகங்கள். அத்தியாயம் 6 மனோநிக்ரஹ உபாயம். உண்மை அறிஞரில் சிறந்த ரமண முனிவர் இவ்வாறு இதய உண்மையை விளக்கிய பின் மனம் அடக்கும் வழியை அருளினார். விஷயத்தில் மனம் அழுந்தி ஓயா நினைவால் உழலும் மாந்தர்க்கு வாசனை வன்மையால் மனம் அடங்கல் அரிதாம். சலிக்கும் கருத்தை பிராண அடக்கத்தால் கட்டுக. கயிற்றில் கட்டுண்ட பிராணி போல் மனம் சேட்டை அரும். பிராண அடக்கத்தால் மன நினைவுகளின் ஒடுக்கம் கைகூடும். நினைவுகள் ஒடுங்குங்கால் அவற்றின் பிறப்பிடத்தில் நிலை பெறலாம். மனத்தால் பிராணனை கவனித்தலே பிராண நிரோதமாம். இவ்வாறு இடைவிடாது கவனித்ததால் கும்பகம் கைகூடும். இவ்வழியே கும்பகம் பெற இயலாதோர்க்கு ஹடயோக வழிப்படி கும்பகம் கூறப்படும். ஓரளவு ரேசித்து ஓரளவு பூரித்து நாலத்தனை கும்பித்தலால் நாடிகளின் தூய்மை உண்டாம். நாடிகள் தூய்மை உறின் பிராணனும் முறையே வசமாகும். பிராணன் எக்தாலும் அடங்கி நிற்றலே சுத்த கும்பகம் எனப்படும். தேகாத்ம பாவத்தை ஒழித்தலே ரேசகம் என்றும் தன்னை நாடுதலே பூரகம் என்றும் தன்னிலை நிற்றலே கும்பகம் என்றும் ஞானிகள் சிலர் நவில்வர். மந்திர ஜபத்தாலும் மனம் அடங்கும். அப்போது மந்திரமும் பிராணனும் மனத்துடன் ஒன்றும். மந்திராட்சரங்கள் பிராணனோடு பொருந்தி கலத்தலே தியானமாம். சகஜ நிலை பெற திடமாய் நிலைத்து தியானித்தல் வேண்டும். உள்ள பொருளில் ஓங்கும் உளத்தினராம் பெரியோர் உறவை என்றும் பேணுதலாலும் மனம் தன்னிலை உறும். 6வது அத்தியாயம் 12 ஸ்லோகங்கள்.